ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் குறிஞ்சி கிச்சன். இன்றைக்கி நம்ம குறிஞ்சி கிச்சனில் ஒரு அருமையான காரசாரமான இறால் தொக்கு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் சேர்த்து இந்த டேஸ்டியான இறால் தொக்கை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த இறால் தொக்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ போல் இறாலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், மஞ்சள் இறாலை நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா ஊற வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் 2 பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வாசனைக்காக தான் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் இந்த இறால் தொக்குக்கு நல்ல வாசத்தை கொடுக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கினீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்தது 3 பெரிய தக்காளியை மிக்சியில் பேஸ்ட்டாக அடித்து எடுத்து இப்போ அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்குற மாதிரி நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு மூடி போட்டு ஒரு 1 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். ஒரு 1 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான மசாலா சேர்க்க போகிறோம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி தனி மிளகாய் தூள் சேர்க்கலை. காரம் வேணும்னா அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். பாருங்கள், தண்ணி சேர்க்க வேண்டாம். தக்காளியில் உள்ள தண்ணியே போதும். நல்லா அந்த மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்க்க போகிறேன். 2 முருங்கைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த முருங்கைக்காய் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். பாருங்கள், முருங்கைக்காயை நம்ம தனியாக தான் வேக வைக்கிறோம். அதனால் இதிலே போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாலாம் எல்லா இடத்தையும் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய கிளாஸில் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா இந்த முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால் 1 கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வைக்கணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தொக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. முருங்கைக்காயும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த ஊற வச்சு வச்சுருக்க இறாலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இறால் ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் 5 நிமிஷம் வெந்தால் போதும். இது சின்ன இறா தான், அதனால் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சூப்பரான கமன் இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இதை சாதத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.